வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சார கூட்டம் ஒன்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் நெடுங்கணி பிரதேச சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. பிரதி அமைச்சர் உபாடி சமரசிங்க, வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான எஸ் திலகநாதன், ப ஜெகதீஸ்வரன் உள்ளிட்ட கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். මේ රටේ වෛර කරා ඇති. இந்த நாட்டில் எங்களுடைய இன பிரிவினவாதம் முடியும். ලේ කලා ගත්තා ඇති. எங்களுடைய இரத்தம் நாங்கள் சிந்தியது போதும். අපි ආදරය කරන අය අපිට නැති කරගත්තා හොඳටම ඇති. எங்களுக்கு அன்பு செய்கிறவர்களை நாங்கள் எங்களிடமிருந்து பிரித்தது போதும். අපි අතර අවිශ්වාසය සැකය ඇති පවත්වාගෙන ගියා හොඳටම ඇති. எங்களிடையே நாங்கள் எந்த ஒரு விசுவாசமற்ற நிலையில் காணப்பட்டது போதும். ඒක වෙනුවට අපිව එකතු කරන අපි අතර විශ්වාසයක් ගොඩනැගෙන අපි අතර සැකය නැති කරන අපි සියලු දෙනා එකතු කරන බලවේගයක් වටා තමයි අපි එකතු වෙලා යුත්තේ. நாங்கள் எங்களுடைய விசுவாசத்தையும் நாங்கள் ஒற்றுமையாக காணப்படுகின்ற ஒரு சக்தியை நாங்கள் கொண்டு வர வேண்டும். இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய், மாந்தை கிழக்கு ஆகிய பிரதேச சபைகளுக்காக தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றிக்காக இடம்பெற்ற மக்கள் சந்திப்புகளில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பங்கேற்றுள்ளார். லஞ்ச ஊழல் அற்ற உள்ளூராட்சி சபைகளை உருவாக்குவதற்காக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என பிரதமர் இதன்போது வலியுறுத்தினார். இடம்பெற்ற மக்கள் சந்திப்புகளில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சே திலகநாதன், மா ஜெகதீஸ்வரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள் என பெரும் எண்ணிக்கையிலானோர் இணைந்திருந்தனர்.